பாம்புகள் என்றாலே அவ்வளவுதான். 10 அடி தூரம் வரை பாய்ந்து ஓடி விடுவோம். ஏனென்றால் அவை கடித்தால் நாம் இறந்து விடுவோம். இன்னொன்று, திரைப்படங்களில் அதனை காட்டுவதும் அப்படி கொடூரமாகத்தானே இருக்கும். பொதுவாக பாம்புகள் விஷத்தன்மை கொண்டதாகத்தான் இருக்கும். இதனால் பாம்புகள் இரையை கடித்தால் அவை மரணிக்கக்கூடும். அதேபோன்று அனகொண்டா போன்ற பெரிய உடல் அமைப்பை கொண்ட பாம்புகள் தமது இரையை இறுக்கி எலும்புகளை முறித்து அவற்றின் மூச்சை நிறுத்தி கொன்றுவிடும். பெரும்பாலும் இப்படித்தான் நடக்கும். ஆனால் விஷமற்ற பாம்புகள் கடித்தால் என்ன நடக்கும் தெரியுமா? விஷமற்ற பாம்புகளுக்கும் பற்கள் உள்ளன. அவை இரையை பிடிக்கும் போது கொக்கி போன்ற அமைப்பை கொண்ட அதன் பற்களால் சதையை கிழிக்கவும் செய்யுமாம். இதில் உள்ள ஆபத்து என்னவென்றால், விஷமற்ற பாம்புகளின் வாயில் இருக்கக்கூடிய மோசமான பாக்டீரியாக்கள் கூட இரையின் இரத்தத்தில் கலந்து உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது.